பனிக்காலத்துல யோஹோ ஒரு அடிபட்ட பறவைய பார்த்தாரு. அவரு அந்த பறவைய குணப்படுத்தினாரு. அந்த பறவை அப்படியே ஒரு பொண்ணா மாறிடுச்சு. அந்த பொண்ணுதான் யோஹோவோட வாழ்க்கை துணையா ஆனாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு யோஹோவை ஒரு பணக்காரனா மாத்துனாங்க. அதுக்கப்புறம் அதோட இடத்துக்கே அந்த பறவை பறந்து போயிடுச்சு. ஆகா, எவ்வளவு நல்ல கதையா இருக்கு. பழைய கதைகள்னால இப்படிதான் போல இருக்கு. என்னடா ரிமோன், உனக்கு இந்த கதை பிடிச்சதா? கொஞ்சம் கதைகள்னா இப்படிதான் இருக்கும். நம்ப முடியாத நிறைய விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் நாம நம்பிதான் ஆகணும். அப்படிலாம் இல்ல, ஒண்ணும் கிடையாது. அனிமல்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானா இருந்தா கூட அதுக்கு உதவி பண்ணிருப்பேன். ஆனாலும் இந்த விஷயத்துல ஒண்ணு மட்டும் நடக்காது. அது என்னன்னு சொல்லு நோபிட்டா. டோரேமோன் அனிமல்ஸ்க்கெல்லாம் உதவி செய்யல, அதுல ஒரு விஷயமே கிடையாது. ஆனா அந்த அனிமலே நம்ப முடியாத அளவுக்கு அழகான கியூட்டான பொண்ணா. நீ தேவையில்லாம உன்னை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க. நான் தான் குழப்பிக்கிறேன்ல. ஆனா இந்த விஷயத்துல உங்ககிட்ட ஏதாவது டிவைஸ் இருக்கா? சொல்லு. எதுக்காக அமைதியா இருக்க? அப்படின்னா உங்ககிட்ட ஏதாவது இருக்கா? தயவு செஞ்சு அதை யூஸ் பண்ணப்பா. யூஸ் பண்றேன். ஆனா கம் ஆன், அனிமல்ஸ் கூட இருக்கிறது எவ்வளவு நல்ல விஷயம்ல. அது வெளியே எடுப்பா. அது உண்மைதான். ஆனா நீ சொல்றதுல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல. அனிமல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அண்ட் ரிட்டர்னிங் ஃபேவர் மெடிசன். இது எப்படி வேலை செய்யும்? இரு ட்ரை பண்ணலாம். ஓகே, ஆனா நான் ஒரு விஷயத்தை உன்கிட்ட சொல்லிடுறேன். நீ அனிமல்ஸ் கிட்ட மோசமா நடந்துக்கிட்டீனா அதுக்கப்புறம் அதுங்க உன்ன பழி வாங்க வந்துடும். அதனால ஜாக்கிரதையா நடந்துக்கோ. புரியுது. ஆனா அனிமல்ஸ் கிட்ட எல்லாருமே நல்ல விதமா தானே நடந்துப்பாங்க. கவலைப்படாம நீ சீக்கிரம் அது வரும். இருக்காத. இது என்னது? ஒரு வழியா பிரச்சனை தீர்ந்துருச்சு நினைக்கிறேன். சரி, இப்ப நாம இது மேல ஒரு டிராப் போடுவோம் நோபிட்டா. என்ன, எதுவுமே நடக்கல? பொறுத்திருந்து பாரு. அது கண்டிப்பா வரும்ன்றியா? எதுக்காக நீ சந்தேகப்படுற? ஆமா, யார் நீங்க? வந்தாச்சு நினைக்கிறேன். ஆமா, உன்னோட பேர் என்ன? அது வந்துமா, இவளை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. இவ எங்களோட கெஸ்ட். தயவு செஞ்சு உள்ள வாங்க. அடேங்கப்பா, இவ எவ்வளவு அழகா இருக்கா. இது அந்த டாகியா? ஆமா. இவ எப்பத்துல இருந்து நமக்கு உதவி செய்ய ஆரம்பிப்பா? அவளுக்கு எப்ப வாய்ப்பு கிடைக்குதோ அப்ப. ஓகே, இப்ப நாம டோரா கேக் சாப்பிட்டுக்கிட்டே எல்லாத்தையும் பேசுவோம். அதெல்லாம் இங்க தானே இருந்துச்சு. அது எங்க போச்சுன்னு தெரியல. நான் என்னோட டோரா கேக்ஸ் எல்லாம் இங்க தானே வச்சிருந்தேன். என்னோட டோரா கேக்ஸ். அப்படியா விஷயம்? நீதான் எனக்கு தெரியாம இதெல்லாத்தையும் மறைச்சு வச்சிருந்தியா நோபிட்டா? சாரிப்பா, மாட்டிக்கிட்டேன். நல்ல வேலை. இந்நேரம் என்ன ஆயிருக்கும்? உன் உதவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஒரு டிராப் போட்டேன், அதனால அவ ஒரு உதவி செஞ்சதுக்கு அப்புறம் அவளோட வீட்டுக்கு போயிட்டா. அப்ப ஓகே, எனக்கு உதவி செய்ய யாராவது கிடைப்பாங்க. எனக்கு உதவி செய்யற அனிமல் யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நான் உதவி செய்வேன். நான் தேடுற அனிமலே காணுமே. ஆக என்னது இது? என்ன பக்கெட் மான்ஸ்டரா? இதுக்குள்ள ஒரு பூனை இருக்கு போல இருக்கு. பக்கெட் மான்ஸ்டர்னு ஒண்ணுமே கிடையாது. நான் தான் ஏமாந்துட்டேன் போல இருக்கு. யாரோ இத புடிச்சு வச்சிருந்திருக்காங்க. ரொம்ப பாவம். நான் இதுக்கு உதவி செஞ்சுட்டேன். இந்த நான் உனக்கு உதவி செஞ்சிருக்கேன். உதவி செஞ்சுதான் ஆகணும். நீ எங்க போனாலும் கடைசியில என்கிட்ட தான் வரணும். தப்பிச்சு போயிடுச்சு. யாரோ அதை காப்பாத்திருக்காங்க போல இருக்குல்ல. அவங்க மட்டும் என் கையில மாட்டட்டும். நோபிட்டா, நீதான் அந்த பூனையை காப்பாத்தினியால? என்னது? நாங்க ஒரு டக்கால்டி பூனையை அதுக்குள்ள கஷ்டப்பட்டு புடிச்சு வச்சிருந்தோம் நோபிட்டா. என்ன டக்கால்டி பூனையா? நீதான் அதை காப்பாத்தினியால? சொல்லல. இல்ல, எனக்கு அதை பத்தி எதுவும் தெரியாதுப்பா. நல்ல வேளை தப்பிச்சா.
யார் நீ? அது என்ன பண்ணிட்டு இருக்க? விடு. இந்த பொண்ணு யாரு? உன்னோட ஃப்ரெண்டா நோபிட்டா? அது வந்து இவ எதுக்காக இப்படி நடந்துக்கிறா? உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி வை. நீ வா போலாம். இவளை எனக்கு பிடிக்கவே இல்ல. ஆமா, இது என்ன அனிமல்னு சொல்லவே இல்லையே. இது ஒரு பூனை, டக்கால்டி பூனை. நல்லா தூங்குது பாரு. தெரியும், பூனைன்னா அப்படிதானே. எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, நானும் தூங்க போறேன். நீ என்ன பண்ற? நீ எனக்கு எந்த உதவியும் செய்ய வேண்டாம், இங்க இருந்து போயிடு. கிட்ட வராத. நோபிட்டா, என்ன இங்க ஒரே சத்தமா இருக்கு? உன்னை விளையாடுறத நிறுத்திட்டு படிக்க தானே சொன்னேன், என்ன பண்ற? வேண்டாம், விட்டு. அம்மா போயிடுங்க. இவ என்ன பண்றா? வேண்டாம் சொன்னா கேளு. அம்மா, இதுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்ல. உன்னை உதவி பண்ண சொன்னா உபதிரமாவை பண்ற. இரு, நான் உன்னை விடவே மாட்டேன். எனக்கு கோபம் இன்னும் அடங்கவே இல்லல்ல. நில்லு. நீயா ஜியான்? அது அந்த டக்கால்டி பூனைதான். அங்க பாரு. இல்ல நோபிட்டா. எனக்கு அப்பவே சந்தேகமா இருந்தது, நீதான் இந்த வேலைய பாத்துருப்பன்னு. இப்ப மாட்டினியா? இல்ல நோபிட்டா, எம்புட்டு தைரியம் இருந்தா ஒரு டக்கால்டி பூனைக்கு இவ்வளவு நேரம் அடைக்கலம் கொடுத்திருப்ப. உன்ன அது எனக்கு உதவி செய்யறதுக்காக தான். என்னது, உதவி செய்யறதுக்காகவா? அப்படின்னா நீதான் அந்த பூனைய காப்பாத்திருக்க, சரிதானே நோபிட்டா? அது இல்ல, நான் செய்யல. நீ ஒண்ணு சொல்ல தேவையில்ல. அந்த பூனைக்கு பதிலா நீ தான் சிக்கிருக்க. நீ தான் அடி வாங்கணும். இந்த வாங்கிக்க. எம்புட்டு தைரியம் உனக்கு, வாங்கிக்கல. நோபிட்டா, என்ன போட்டு பயங்கரமா அடிச்சிட்டாங்க போல இருக்கு. இது கொஞ்சம் கூட நியாயமே இல்ல. நீ செலக்ட் பண்ணும்போது ஜாக்கிரதையா செலக்ட் பண்ணிருக்கணும். மறுபடியும் வேணும்னா ட்ரை பண்ணி பாக்குறியா? இல்ல போதும், எனக்கு இந்த மெடிசனே தேவையில்ல. இந்த எறும்புங்கெல்லாம் வர விழுந்துருச்சு. அப்படின்னா இந்த எறும்புகள் எல்லாம் நோபிட்டா கஷ்டப்படுத்திருக்கான்னு அர்த்தம். போச்சு, நோபிட்டா பிரச்சனையில மாட்டிக்கிட்டான். நோபிட்டா, நெல்ல நோபிட்டா. அம்மா என் மேல கோவமா இருக்காங்க. என்னால வீட்டுக்கு போக முடியாது. நான் என்ன பண்ணுவேன்? என்ன பண்றீங்க? என்ன விடுங்க. என்ன விடுங்க. உங்களதான் சொல்றேன், என்ன விடுங்க. விடுங்கன்னு சொல்றேன்ல. நோபிட்டா, நோபிட்டா எங்க போனான்னு தெரியலையே. அவனுக்கு எதுவும் ஆயிருக்க கூடாது. காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க. என்னை இப்படி தூக்கிட்டு போறாங்க. நோபிட்டா இல்ல. டோரேமான், என்னை எப்படியாவது காப்பாத்துப்பா. டோரேமான் ப்ளீஸ். ஹே, கொஞ்சம் இருங்க. ஏதோ ஒரு தப்பு நடந்துச்சு. இதுக்கு அவனுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. மெடிசன்ல தெரியாம அந்த எறும்புங்கெல்லாம் மாட்டிக்கிச்சு. நீங்க என்ன பண்றீங்க? விடுங்க, விடுங்க. தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க. இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க? என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க. வேணாம், வேணாம். என்ன காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க. நோபிட்டா, காப்பாத்துங்க, எனக்கு தெரியாது. யாராவது வந்து